அனைவருக்கும் மதிய வணக்கம். என்னுடைய புதிய வானிலை அறிக்கை சேனலுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கம். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் சென்னை முதல் கீழே கன்னியாகுமரி வரை இருக்கும் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையும், பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையும், லேசான மழையும், ஆங்காங்கே கனமழையும், ஒரு சில இடங்களில் சற்று மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்குள் மாவட்டங்களில் மழை படிப்படியாக தீவிரமடைந்து இன்று இரவு நேரங்களில் தென் மாவட்டம் முழுவதும் தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவு காணப்படும். அதேபோல் டெல்டா மாவட்டங்களிலும் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உட்புற மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான மழை முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய டிசம்பர் 8ஆம் தேதி தமிழகத்தை நோக்கி ஒரு வலுவான நிகழ்வு வரக்கூடும். மாண்டோஸ் என்ற ஒரு புயலாக மாறி தமிழகத்தில் நெருங்கும். ஆனால் கரை கடக்கும் போது புயலாக கரை கடக்காது, செயலிழந்த நிலையில் தான் தமிழகத்தை கரை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. எல்லாரும் என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிட்டு போயிடுங்க.